தண்ணீர் துடைக்க 1000 பேர் வருவாங்க, ஆனா மூக்கு துடைக்க ஒருத்தரும் வர மாட்டாங்க. இந்த சம்மர்ல நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு மழை பெய்யுது. இதனால நிறைய பேருக்கு ஃபீவர், கோல்டுன்னு வந்திருக்கும். இதை டேப்லெட் இல்லாம எப்படி சரி செய்யுதுன்னு இந்த வீடியோல சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாங்களா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில விற்கிற இந்த சீதரத்தையே வாங்கிக்கோங்க. 2 கிளாஸ் தண்ணி ஊத்தி தென் இந்த சித்தரத்தையே போட்டுட்டு அது கூட 10 மிளகு, கொஞ்சம் துளசி, கொஞ்சம் பனங்கற்கண்டு இதெல்லாமே போட்டு நல்லா கொதிக்க வச்சிருங்க. இந்த தண்ணியை 1 வீக் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட கோல்டு, காஃப் இது எல்லாமே சீக்கிரமாவே சரியாகிடும். இந்த வீடியோவை மூக்கு ஒழுகிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம ஷேர் பண்ணிடுங்க.